Hello learners, welcome to Learn Tamil through English. In this video, we are going to learn daily usage Tamil sentences. So before going to video, please subscribe our channel and keep bell icon for more updates. So first sentence, don't make excuses, which means in Tamil, சாக்கு சொல்லாதீர்கள், சாக்கு சொல்லாதீர்கள். You can say சாக்கு சொல்லாதே. Excuse means சாக்கு. So don't make excuse means சாக்கு சொல்லாதே. If you want to make a more polite, சாக்கு சொல்லாதீர்கள். You have to say சாக்கு சொல்லாதீர்கள். I am strict on this matter. நான் இந்த விஷயத்தில் மிகவும் கண்டிப்பானவன். நான் இந்த விஷயத்தில் மிகவும் கண்டிப்பானவன் or else கண்டிப்பானவள். So if you are a male, you can say கண்டிப்பானவன். Then if you are a feminine means you should say கண்டிப்பானவள். So I am means நான், strict means கண்டிப்பு. So on this matter means இந்த விஷயத்தில். This means இந்த, matter means விஷயம். On this matter means இந்த விஷயத்தில். Strict means மிகவும் கண்டிப்பானவன். So நான் இந்த விஷயத்தில் மிகவும் கண்டிப்பானவன். The next one, I feel sleepy. எனக்கு தூக்கம் வருகிறது. So sleepy means feeling, தூக்கம். In Tamil, sleep means தூக்கம். So I feel means எனக்கு தூக்கம் வருவது போல் தோன்றுகிறது or else எனக்கு தூக்கம் வருகிறது. Drop me home. என்னை வீட்டில் இறக்கி விடுங்கள். So drop means in Tamil இறக்கி விடு. So me means என்னை, home means வீட்டில். So என்னை வீட்டில் இறக்கி விடுங்கள். The next one, don't disturb me. என்னை தொந்தரவு செய்யாதீர்கள். என்னை தொந்தரவு செய்யாதீர்கள். So disturb means தொந்தரவு. So don't disturb means என்னை தொந்தரவு செய்யாதே. So don't disturb me in, you have to say in more polite way means you have to say என்னை தொந்தரவு செய்யாதீர்கள். The next one, speak the truth. உண்மையை பேசுங்கள். So truth means உண்மை, speak the truth. Speak means பேசு. So speak the truth means உண்மையை பேசுங்கள். The next one, don't pretend. நடிக்காதே. So pretend means நடி. Don't pretend means நடிக்காதீங்க. So நடிக்காதே is informal way. If you want to speak or tell with any you are younger than your age, you can say நடிக்காதே. So if you want to speak with elder than your age, you should say நடிக்காதீங்க, நடிக்காதீங்க. The next one, let's go there. அங்கே போகலாம், அங்கே போகலாம். So let's go means போகலாம், there means அங்கே. Can you hear me? நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? So can you hear me? நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? So hear means கேட்டல். In Tamil கேட்டல். So can you hear me means நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? Don't overeat. அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க. So eat means சாப்பிடுங்க. Over means அதிகமாக. Don't overeat. அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க or else அதிகமாக சாப்பிடாதீங்க. Are you hungry? உங்களுக்கு பசிக்குதா? So hungry means பசி. So are you hungry? You means உங்களுக்கு. Are you means உங்களுக்கு. உங்களுக்கு பசிக்குதா? Don't be afraid. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. So afraid means பயம். So don't be afraid means பயப்படாதீங்க. I apologize. நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். So apologize means மன்னிப்பு. நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். You go instead of me. எனக்கு பதிலா நீங்க போங்க. எனக்கு பதிலா நீங்க போங்க. So instead of means பதிலாக. You go means நீங்க போங்க. Instead of me, எனக்கு பதிலா. Me means எனக்கு. எனக்கு பதிலா நீங்க போங்க. Listen to me. என்னை கவனிங்க or else நான் சொல்வதை கவனிங்க. So listen my words means நான் சொல்வதை கவனிங்க. Listen to me means என்னை கவனிங்க. So listen means கவனி. Don't talk to me. என் கூட பேசாதீங்க. என் கூட பேசாதீங்க. So talk means பேசுங்க. Don't talk means பேசாதீங்க. To me means என்னுடன் or else என் கூட or else என் கிட்ட. Are you angry? நீங்க கோவமா இருக்கீங்களா? நீங்க கோவமா இருக்கீங்களா? So before we saw, are you hungry? Hungry means பசி. Angry means கோவம் or else கோபம். நீங்க கோபமா இருக்கீங்களா? Are you hungry means நீங்க பசியா இருக்கீங்களா? உங்களுக்கு பசிக்குதா? நீங்க பசியோட இருக்கீங்களா or else உங்களுக்கு பசிக்குதா? Are you angry means நீங்க கோவமா இருக்கீங்களா? Don't mistake me. என்ன தப்பா நினைக்காதீங்க. So mistake means தவறு or else தப்பு. So don't mistake means தப்பா நினைக்காதீங்க. Don't mistake me means என்னை தப்பா நினைக்காதீங்க. Don't mistake him means அவனை தப்பா நினைக்காதீங்க or else அவரை தப்பா நினைக்காதீங்க. Don't mistake her means அவளை தப்பா நினைக்காதீங்க.
சிட் அப்ரைட் நிமிர்ந்து உட்காருங்கள். ஸோ சிட் மீன்ஸ் உட்காருங்கள், அப்ரைட் மீன்ஸ் நிமிர்ந்து, ஆர் எல்ஸ் சிட் அப் விச் மீன்ஸ் நிமிர்ந்து உட்காருங்கள், நிமிர்ந்து உட்காருங்கள். பி த்ரிஃப்டி சிக்கனமாக இருங்கள், சிக்கனமாக இருங்கள். ஸோ த்ரிஃப்டி மீன்ஸ் சிக்கனம், பி த்ரிஃப்டி மீன்ஸ் பி மீன்ஸ் இருங்கள், சிக்கனமாக இருங்கள். The next one, drive carefully ஜாக்கிரதையாக ஓட்டுங்கள், ஜாக்கிரதையாக ஓட்டுங்கள். Or else carefully means ஜாக்கிரதை, in proper தமிழ் கவனம். ஸோ கவனமாக ஓட்டுங்கள், கவனமாக ஓட்டுங்கள், ஜாக்கிரதையாக ஓட்டுங்கள். மேக் பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு செய்யுங்க. ஸோ மேக் மீன்ஸ் செய்யுங்க, பிரேக்ஃபாஸ்ட் மீன்ஸ் காலை உணவு. ஆர் எல்ஸ் யூ கேன் சே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுங்க. ஸோ பண்ணுங்க, செய்யுங்க, யூ கேன் சே எதர் ஒன் ஆஃப் தெம். ஸ்மெல் திஸ் இதை முகர்ந்து பாருங்க. ஸோ ஸ்மெல் மீன்ஸ் முகர்ந்து பார்த்தல். ஸோ ஸ்மெல் திஸ், திஸ் மீன்ஸ் இதை, இதை முகர்ந்து பாருங்க. The next one, sing along with me என் கூட சேர்ந்து பாடுங்க. or else என்னுடன் சேர்ந்து பாடுங்கள். with me means என்னுடன், sing means பாடுங்க, along means சேர்ந்து. ஸோ என்னுடன் சேர்ந்து பாடுங்க. ஸ்கை ட்ரிங்க் த வாட்டர் தண்ணியை அண்ணாந்து குடிங்க, தண்ணியை அண்ணாந்து குடிங்க. ஸோ ட்ரிங்க் த வாட்டர் மீன்ஸ் தண்ணியை குடிங்க. ஸோ வாட்டர் மீன்ஸ் தண்ணி, ட்ரிங்க் மீன்ஸ் குடிங்க. ஸ்கை ட்ரிங்க் இட் மீன்ஸ் அண்ணாந்து குடித்தல், அண்ணாந்து குடித்தல், தட் மீன்ஸ் வித்தவுட் சிப்பிங் தட் வாட்டர் பாட்டில். ஸோ தண்ணியை அண்ணாந்து குடிங்க. He says one thing but does another. அவர் சொல்றது ஒன்று ஆனால் செய்யறது ஒன்று. He says one thing, he means அவர், says one thing means அவர் சொல்றது ஒன்று. ஸோ one means ஒன்று, thing means one thing means ஒன்று, but means ஆனால், does another ஆனால் செய்யறது ஒன்று. ஸோ does means do means செய். ஸோ does another means செய்யறது வேற, or செய்யறது ஒன்று. You can say செய்யறது வேற, another means வேறு. ஸோ அவர் சொல்றது ஒன்று ஆனால் செய்யறது வேற, or else you can say அவர் சொல்றது ஒன்று ஆனால் செய்யறது ஒன்று. Don't sleep on your stomach குப்புறப்படுத்து தூங்காதே, குப்புறப்படுத்து தூங்காதே. In தமிழ் stomach means வயிறு. ஸோ இட் லிட்ரலி டிரான்ஸ்லேட்டிங் வயிறு மேலே படுத்து தூங்காதே, பட் யூ ஷுட் நாட் சே லைக் திஸ், குப்புறப்படுத்து தூங்காதே. ஸோ ஸ்லீப் ஆன் ஸ்டொமக் மீன்ஸ் குப்புறப்படுத்து தூங்குதல். ஸோ ஸ்லீப் மீன்ஸ் தூங்கு, ஸ்லீப் ஆன் ஸ்டொமக் மீன்ஸ் குப்புறப்படுத்து தூங்குதல். டோன்ட் ஸ்லீப் ஆன் யுவர் ஸ்டொமக் மீன்ஸ் குப்புறப்படுத்து தூங்காதீங்க. ஸோ ஹியர் வி ஹாவ் டோன்ட், ஸோ தூங்காதீங்க, ஆர் எல்ஸ் தூங்காதே, குப்புறப்படுத்து தூங்காதே, குப்புற. The next one, sleep on your back or else lie on your back மல்லாந்து படுங்க, மல்லாந்து படுங்க. The next one, sleep on your side. So on your side, you can sleep on left side or else right side, any one of the side, which means in தமிழ் ஒரு கழித்து படுங்க, ஒரு கழித்து படுங்க. So sleep on your side means ஒரு கழித்து படுங்க. I accidentally called you நான் தெரியாம கால் பண்ணிட்டேன், நான் தெரியாம கால் பண்ணிட்டேன். accidentally means தெரியாம, or else எதர்ச்சியாக. I called you means நான் கால் பண்ணிட்டேன், it's a past tense. She consoled me அவள் எனக்கு ஆறுதல் சொன்னாள். ஸோ she console means ஆறுதல் கூறுதல். ஸோ ஆறுதல் சொல்லுதல். she means அவள், she consoled means அவள் ஆறுதல் சொன்னாள். she consoled me means எனக்கு, அவள் எனக்கு ஆறுதல் சொன்னாள். I am gasping எனக்கு மூச்சு வாங்குது. ஸோ gasping means மூச்சு வாங்குதல். I am gasping means எனக்கு மூச்சு வாங்குது. I can't untie the knot. I can't means என்னால் முடியாது. untie means அவிழ்க்கிறது. ஸோ tie means கட்டுறது, untie means அவிழ்த்தல், அவிழ்த்தல் in தமிழ் அவிழ்த்தல். untie the knot, knot means முடிச்சு. ஸோ என்னால் முடிச்சை அவிழ்க்க முடியாது, or else முடியவில்லை. I can't means என்னால் முடியவில்லை, or else என்னால் முடியாது. untie the knot means முடிச்சை அவிழ்க்க. ஸோ I can't tie the knot means என்னால் முடிச்சை போட முடியாது, or else போட முடியவில்லை. I can't untie the knot means என்னால் முடிச்சை அவிழ்க்க முடியவில்லை. ஸோ I hope the video will be useful for you. If you so, please click the like button and share with your friends who wants to learn Tamil and leave your comment. So we will see you next video. Thanks for watching. Nandri.